ஹாய் கைஸ், நேற்று குரோம்பேட்லேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. 2 ஏசி கலட்டி ஃபுல் சர்வீஸ் பண்ணி வேற லொக்கேஷனில் மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நம்மள புக் பண்ணியிருந்தாங்க. எங்களோட டெக்னீஷியன் சைட்டுக்கு போய் 2 ஏசியுமே சேஃபாக ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இண்டோர் யூனிட் முழுக்க ஓப்பன் பண்ணி காயில், ப்ளோயர், ஃபில்டர் எல்லாமே ஃபுல் வாஷ் பண்ணியாச்சு. அவுட்டோர் யூனிட்டுமே ப்ராப்பராக ப்ரெஷர் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீனிங் முடிஞ்சதும் இன்ஸ்டாலேஷன் லொக்கேஷன் போயிட்டு ஃபர்ஸ்ட் ப்ளூ ஸ்டார் ஏசியும் இன்னர் ஜாயிண்ட் போட்டு நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கேஸ் லீக்கேஜ் எல்லாமே செக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து இட்டாச்சி ஏசி ஹால்ல ஃபிக்ஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. எங்களோட டெக்னீஷியன் அந்த ஏசிக்கு ப்ராப்பரா யூ டிராப் செட்டப் போட்டு காப்பர் பைப்புக்கு காட்டன் ரோல் சுத்தி கிளீனா ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வாட்டர் ட்ரைனேஜுக்காக பிவிசி ட்ரைன் பைப் லைனையும் நீட்டா செட்டப் பண்ணி கம்ப்ளீட்டா ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்களோட டெக்னீஷியன் ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல ஒரு தம்ஸ் அப் போடுங்க. ஒரு முக்கியமான விஷயங்க, நிறைய பேர் கமெண்ட்ல நீங்க எந்த லொகேஷனும் கேக்குறீங்க. ஆல் ஓவர் சென்னை முழுக்க சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. சர்வீஸ் தேவைப்பட்டா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.